வணக்கம். வாங்க நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்பிள் ஏர்பாட்ஸ் தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. சம்மர்லேருந்தே நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் ஒரு ஆப்பிள் ஏர்பாட்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த விண்டரில் ஒரு ஃபோன் எடுத்து டயல் பண்ணி பேசுகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். கையில் க்ளவுஸு, தலையில் கேப்பெல்லாம் போட்டுட்டு, விண்டர் கேப்பெல்லாம் போட்டு ஃபோனை எடுத்து டயல் பண்ணுறதுக்குள்ளே கையெல்லாம் ஃப்ரோசன் ஆயிரும். சரி, அதுக்காக அதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மர்லேருந்தே பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஆப்பிளில் ஒரு ஏர்பாட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு இன்றைக்கி வாங்கியிருக்கோம். சரி, வாங்கின உடனே உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். சிசர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சிசர் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த சைடும் இது கொடுத்துருக்காங்க, டேப் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்து கீழே வச்சுருவோம். நமக்கு ஆப்பிள் ஏர்பாட்ஸ் ஈஸியாக நம்ம பிரிச்சிடலாம். இங்கே பாருங்களேன், இதை இப்படி எடுத்துட்டு இந்த ஸ்டிக்கரை அப்படியே எடுத்துட்டு ஒட்டிடலாம். கீழே ஒரு ஸ்டிக்கர் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை இப்போ எடுத்துகிட்டு இதை இப்படி இடத்துல இதை நம்ம ஃபோனில் வேர் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு கால் எங்கே பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்தியாவுக்கு தான் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஆப்பிள் ஃபோனோட இந்த ஆப்பிள் ஏர்பாட்ஸை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்களேன், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸ்மால் பாக்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், திறந்தாச்சு. இப்போ நம்ம காதில் எடுத்து போட்டுக்கலாம். புதுசு இல்லையா, அது எனக்கு கை வழுக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதில் எல்லோ ஆரன் கொடுத்துருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள் எனக்கு. நல்லா இருக்குங்களா? பண்ணிவிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் எப்படி கிளாரிட்டி எப்படி இருக்குது, இதோட ஆடியோ கிளாரிட்டி, வால்யூமு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஹலோ, நல்லா இருக்கு, நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க? இப்போ பார்த்திங்கன்னா நான் எங்கள் அம்மாவுக்கு பேசிட்டேன். இங்கேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் எங்கள் அம்மா இருக்காங்க, அங்கே பேசிட்டேன். அவங்களோட வாய்ஸ் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. நமக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது நமக்கும் புரியுது. நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை. அதனால் இது நமக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல குட் ஆக்சசரிஸாக தான் இருக்கும். இதோட இந்த அன்பாக்ஸ் வீடியோ நமக்கு முடியுது. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.